யுவன் ரெக்கார்ட்ஸ் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணி இதான் என்னோடய ஃபர்ஸ்ட் ஆல்பம் இந்த ரெக்கார்ட் கம்பெனியில் வருது. அஃப்கோர்ஸ் வி ஆர் மிஸ்ஸிங் முத்துக்குமார். எனக்கு ஒரு பெரிய ஏன்னா 113 ஃபிலிம்ஸில் கிட்டத்தட்ட 73 ஃபிலிம்ஸ் அவரோட ஒர்க் பண்ணியிருக்கேன். ஸோ என்னுடைய மெஜாரிட்டி நம்பர் ஆஃப் ஹிட்ஸ் அவர் தான். ஸோ அவரை நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். அப்புறம் விஜய், ஹீஸ் கிவன் த பெஸ்ட் இந்த படத்துக்கு. விஜய் தென் விக்கி, ஒரு ஃபோன் காலில் கூப்பிட்டு அவர் உடனே பாட்டு எழுதி கொடுத்தாரு. அண்ட் சேம் தனுஷ், இந்த படத்தில் ஒரு சாங் பாடி கொடுத்தாரு. ஸோ அவர் நார்மலாக வெளியே பாட மாட்டார், பட் நான் கொஞ்சம் எனக்காக இது ஸ்பெஷலாக பண்ணி கொடுத்தாரு. ஸோ ஐ தேங்க் ஹிம் ஃபார் தேட். And மற்றபடி I'm about to start the background score. I'm yet to see the film குழந்தை. So பார்த்த வரைக்கும் I really like the whole thing. So I wish you the very best. And Krishna has played me கிரகணம் trailer teaser, right? So அது பார்த்தேன், ரொம்ப நல்லா இருக்கு. I wish you the very best. And same goes to பண்டிகை. I wish you the very best. அப்புறம் லிப் லாக், எஸ், இந்த படத்தில் எல்லாம் நோட் பண்ணிங்களா, ஒரு பயங்கரமான லிப் லாக் வருது. அது ஏன்னா அவர் பேருக்கு கரெக்டாக செட்டான ஒரு சீக்வன்ஸ் அது. ஆக்சுவலி எனக்கு தெரியும் அவர் பயங்கரமான பீப் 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 பீப். ஸோ ஐ விஷ் த ஹோல் டீம் த வெரி பெஸ்ட். அண்ட் முத்துக்குமார், உங்களுக்கு இந்த படம் வெற்றி அடைய என்னுடைய வாழ்த்துக்கள். தேங்க்யூ.